1000 பேரு 1000 சொல்லுவாங்க. 1000 பேருக்கும் பதில் சொல்ல ஆரம்பிச்சா ஆயுசும் பத்தாது. ஹேவ் a நைஸ் டே. இன்னைக்கு என்ன எங்க வீட்டு லஞ்ச் பாக்ஸ் பாத்துடலாமா? இன்னைக்கு லஞ்ச் பாக்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா ரொம்பவே டேஸ்டியான மக்ரோனி தான் பண்ணுறேன். கொஞ்சம் காய்கறிகள், ஸ்ப்ரிங் ஆனியன்ஸ் எல்லாம் போட்டு மக்ரோனி பண்ணியிருக்கேன். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் பார்த்தீங்கன்னா மினி தோசை ஊற்றிருக்கேன். ஸ்நாக்ஸுக்கு பார்த்தீங்கன்னா மாதுளம்பழம் வச்சுருக்கேன். அவ்வளோதான் எங்கள் வீட்டு லஞ்ச் பாக்ஸ் ரெடி ஆகிடுச்சு. இந்த லஞ்ச் பாக்ஸ் மெனு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள்.